ஹலோ மக்களே, இங்கே பாருங்கள். இந்த சாரியை நான் மீஷோவில் வாங்கினேன். ஆனால் இவ்வளோ விலையில் இந்த அளவுக்கு அழகான சாரீ அனுப்புவாங்க நான் எதிர்பார்க்கவே இல்லை. அவ்வளோ நல்லா இருந்தது இந்த சாரீ. பனாரசி சில்க், உண்மையாகவே பனாரசி சில்க் தான். இந்த கலரும் நல்ல ப்ரைட்டாக அவங்க என்ன கலர்ஸ் கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரியே இருந்தது. எனக்கு ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஏன்னா நான் இது வரைக்கும் வாங்கினதுலே தி பெஸ்ட்டு சாரீ இது ஒன்று தான். அவ்வளோ நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. மெட்டீரியலும் அவ்வளோ நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் அன்பாக்சிங் பண்ணும்போது இதை உங்ககிட்ட காமிக்கணுன்ட்டு நானும் போட்டேன். மீஷோவில் இது இருக்குது. இது வேணும்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் சொல்கிறேன். பட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சாரீ. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பார்டர் எல்லாமே நல்லா இருந்தது. பனாரசி சில்க் தான் இது உண்மையாகவே. நல்ல ரீசனபிள் ப்ரைஸு.